கர்ப்பத்தில் இருக்கக்கூடியதான குழந்தைய எப்படி ஒரு தாயானவள் ரட்சிப்பாளோ அந்த மாதிரி நீ ரட்சிக்கணும்னு பிரார்த்திக்கிறாளாம். அதனால அப்படி ரட்சிக்கணும்னு கேட்டாளாம். கேட்ட உடனே பெருமாள் அவசியம் நான் உங்களெல்லாம் காப்பாத்துறேன், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு மேற்கொண்டு வனத்தில் சஞ்சாரம் பண்றார். விராதன்னு ஒருவன், அந்த விராதன்னு ஒரு ராட்சசன், அவன் ஓடி இவா ரெண்டு பேரையும் விடுங்கிறதுக்காக வரான். அவன் கேட்குறான், நீங்கள்லாம் முனிவேஷதாரியா இருக்கேன், பக்கத்தில் ஒரு பெண்மணி வரா, இந்த பெண்மணி யாரு? உங்கள் வேஷத்துக்கும் அந்த பெண்மணிக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கேன், நீங்கள் முனிகள் மாதிரி இருக்கேள், அந்த பெண்மணி வரா, சிறு பெண்மணியாக இருக்கா, அந்த பெண்மணி என் மனைவி ஆகட்டும், நீங்கள்லாம் வந்த வழியிலேயே போயிட்டே இருக்கோ அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே இந்த சக்கரவர்த்தி திருமகனுக்கு கண்ணெல்லாம் செவக்கிறது. அதுக்குள்ளே சீதையை தூக்கிட்டு போயிட்டான். இவா ரெண்டு பேரும் துரத்தின்னு ஓடுறா. கொஞ்ச நாளைக்கெல்லாம் சீதையை விட்டுட்டு இவா ரெண்டு பேரையும் தூக்கின்னு போயிட்டான். ரெண்டு தோல்லையும் ரெண்டு பேரும் தூக்கின்னு போயிட்டான். ராமன் சமிக்கை பண்ணாராம், இனிமே இவனை விடக்கூடாது, இவனை வதம் பண்ணணும். ஆனால் இப்போ சீதை பின்னாடி அழுதுண்டே ஓடி வரா, அவளுக்கு நேரம் பண்ணால் வதத்தை ஒத்துக்க மாட்டா அப்படிங்கிறதுக்காக சமிக்கை பண்ணி அடுத்த காட்டுக்கு நுழையட்டும், கொஞ்சம் தூரம் நம்ம போகிற பாதை தானே, கொஞ்சம் தூரம் போகட்டும்ன்ட்டு கொஞ்சம் போக விட்டுட்டு அடுத்த காட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே சைக்கிள் டென்னிஸாக ரெண்டு பேருமே கத்திய வாழை உருவி ரெண்டு தோள்களையும் அவன் வெட்டினானான். வெட்டின உடனே அவன் அப்படியே கீழே விழுந்தான். எப்போ பெருமாளுடையதான திவ்யமான அந்த கத்தியானது, திவ்யமான ஆயுதமானது அவனுடைய உடம்பு மேலே தைச்சுதோ, அப்போ பூர்வ ஜென்மமான ஞானம் ஏற்பட்டுதான் அவனுக்கு. ஏற்பட்ட உடனே நீங்கள்லாம் யாருன்னு தெரியும்பா, எனக்கு இத்தனை நாள் தெரியாமல் இருந்தது, மாயை மறைச்சுடுத்து, ராமா நீ பரமாத்மா தான், நீ ராமனா வந்திருக்க, அதோ ஓடின்னு வராளே அவள் தான் மகாலட்சுமியான சீதை, எனக்கு எல்லாம் தெரியறது, எனக்கு என்ன இடத்துல நீ மறைக்க முடியாது, எதுக்குறாமா இந்த நாடகமெல்லாம் எனக்கு அப்படின்னு கேட்கிறானாம். அப்போ சொல்லும் பொழுது கம்பன் அனுபவிக்கிறார், தாய் தன்னை அறியாத கண்டில்லை, தன் கன்றை ஆயுமறியும், தாய் தன்னை அறியாத கன்றில்லை, தன் கன்றை